ஹாய் கைஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷிம்ப் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம என்ன ஷிம்ப் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலர் ஷிம்ப் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து அது கூட சாண்ட் வந்து வாங்கியிருக்கோம். பிளாக் கலர் சாயில் வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபாக்ஸ்டெயில்ஸ் பிளான்ட் வந்து வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, எனக்கு எனக்கு இருக்கிற பின்னாடி இருக்க டேங்கில் தான் நம்ம செட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து செட் பண்ண ஆரம்பிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். காய்ஸ், இப்போ நம்ம வந்து சாண்ட் வந்து செட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து லைட்டாக வந்து கலங்களாக இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபாக்ஸ்டைல்ஸ் பிளான்ட் தான் ஆட் பண்ணணும் நம்ம இப்போ. இல்லைனா வாட்டரை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஃபாக்ஸ்டைல் பிளான்ட் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஃபாக்ஸ்டைல் பிளான்ட்டை காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஃபாக்ஸ்டைல் பிளான்ட்டை வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து பிளான்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம் உள்ளார. ஓகே, இப்போ நம்ம வந்து பிளான்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம பிளான்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே கைஸ், நம்ம வந்து பிளான்ட்டை வந்து ஆட் பண்ணியாச்சு. இதான் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு எப்படி ஐடியாலாம் தோணுதோ இப்போ வந்து நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் இல்லாமல் நம்ம வந்து இதில் ஷிம்பையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. ரெட் கலர் ஷிம்பு வந்து 2 பேர் வாங்கியிருந்தோம். ப்ரீடிங் ஸ்டேஜில் தான் வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம ஷிம்பு வந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அங்கே மேலே அந்த ஜூமில் காட்டுற பாருங்கள் தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கூட இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் கொடுத்தா தான் லைக் பண்ணியிருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் கொடுத்தா தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வேறு ஃபாஸ்ட்டாக பேசுகிறதுல டப்புன்னு ஃபாஸ்ட்டாக பேசுறதுலாம் மறந்துடுறேன். ஓகேங்களா? ஒளரி பேசிடுறேன். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துறீங்க.